சுரபி அகைன் விவேக் சார் மாதிரியே சுரபி கூட கொஞ்சம் அவங்களது ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோன்னு தான் சொல்லணும். பட் ஷி வெரி ஸ்வீட்லி accepted to do the role and she did it. Thank you Surabhi. And சுரபி இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு நானாக போட்டு வர முடியும், அசிங்கமாக இருக்கும். நான் போட்டு வந்தேன், அவங்க போட்டு வந்தாங்க. நல்லா நைஸ் ட்ரெஸ் அண்ட் நல்லா தான் இருக்குது. அண்ட் அமிதாஷ் அண்ட் ரிஷி, நாங்கள் எங்கள் ஒண்டபா ஃபிலிம்ஸில் 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். எங்கள் பேனருக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ அது அவங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கும் இருக்கணும்னு நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்.